சீரான மயூர உர எல்லையில் நீயும் சிறப்பாக அமர்ந்த கருப்பா. ஊரான மயூர உர ஊரினில் நீ உட்கார்ந்து குறி சொல்ல வந்த கருப்பா. மகாமுத்து மாரியுடன் முன்னோடி தெய்வங்களுடன் ஐயனாருடன் அருகில் அமர்ந்து காவல் கொண்ட கருப்பா. நீ 18ஆம் படி கருப்பன் என்று சொல்லி மக்களுக்கு படியிழந்த எங்கள் மயூர உர கருப்பண்ண சுவாமியே, உன்னை முரசோடு பாட்டுக்களால் முழங்கியே ஒலிக்கிறேன். முன்குடும்பியோடு வருவாய், உறவியது வாயவே உள்ளாங்கு ஓயவே உறப்பட்டு ஓடி வருவாய். அழகான வேப்பமர விருச்சகத்தில் அமர்ந்தெழுந்த எங்கள் குல தெய்வமான கருப்பண்ண சாமி துரையே, கட்டளையும் உன்னுடைய காயாம்பு மேனியும் கார்மேக வர்ண நடையும், உன் கட்டழகு உன்னுடைய காயாம்பு மேனியும் கார்மேக வர்ண நடையும், கருநீல மேனி கட்டழகு மீசையுடன் கைத்தடி கொண்டு வரும் கருப்பண்ண சாமியும் அல்லவாணி. கருநீல மேனி கட்டழகு மீசையோடு கைத்தடி கொண்டு வரும் கருப்பண்ண சுவாமி அல்லவாணி. களையாத கொண்டையும் காலாடு தண்டையும் கனிவான பாத குரடும் அருவாளும் குத்தீட்டி அதனோடு வளரியும் ஆயுதமாம் கைப்பிரம்பும், அடங்காத பூதமோடு ஆடி வரும் பேய்களை அதட்டியே ஓட்டு உரலும், பரிகாரமே இல்லா விரிவான ஏவல் தன்னை பார்வையில் எரிக்கும் திறனும், பாசமிடன் கூப்பிட்ட பக்தருக்கு நல்லருள் வாளிக்கு அபயகரமும், கரவாத அருளோடு காட்டோடு கலந்தாடும் கனிவான மயூரபுர கருப்பண்ண சாமி அல்லவாணி. கலனி சூழ் மாமதுரை நகரினிலே காவல் கொண்ட தெய்வமே பெரிய 18ஆம் படி கருப்பனே, எழுந்து வருவாய். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கருப்பா மாயாவுதாரா அழகுமல கண்ணா கோவிந்தா. மயூரபுரத்தில் எழுந்தருளும் கருப்பண்ண சாமியே, மகாமுத்து மாரியே, ஐயனார் பூரணம் புஷ்பகலா அம்மையாடுடன் மூல பரம்பொருள் முந்தி விநாயகமூர்த்தி முருகக் கடவுளுடன் முன்னோடி தெய்வங்களுடன் முனீஸ்வர ஐயனுடன் காவல் கொண்ட தெய்வமே கருப்பண்ண சாமியே, எழுந்து வருவாயப்பா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.